கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நமது ஆண்டவர் சிலுவையிலே முடிந்த 6வது வார்த்தையை நம்ம தியானிக்கலாம். 6வது வார்த்தை எல்லாம் முடிந்தது. முடிந்தது அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த இடத்துல ஆண்டவர் முடிந்தது அப்படின்னு சொல்கிறது டன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போது இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வேர்ட், ஒரு வெற்றியான ஒரு வார்த்தை, வெற்றி முழக்கம் அப்படின்னு தான் நம்ம இந்த முடிந்தது அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்ல முடியும். ஆண்டவர் என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பின எல்லா காரியத்தையும் நான் செய்து முடிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு அர்த்தத்திலே ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு வெற்றி முழக்கமாக சிலுவையில் சொல்கிறார். சாத்தான் என்ன நினச்சிருப்பான்? ஆதாமை ஏவாளையும் தப்பு செஞ்சு வச்சுட்டு இந்த முழு மனுக்குலத்தையும் நம்ம பாவத்தில் விளை வச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்திருக்கும். தந்திரமா இன்னும் காலப்போக்கில் என்னதான் அவங்க பலி கொடுத்துட்டே வந்தாலும் இந்த ஒவ்வொரு மக்களும் நியாயப்பிரமாணம் வந்துச்சு இந்த மீறிட்டே இருப்பாங்க, பலி கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போ ஆனாலும் இவங்களுக்கெல்லாம் முழுசாக பரிகாரம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு தெரியும். ஏன்னா ஒரு மனிதனுக்காக ஒரு மிருகத்தின் ரத்தம் ஈடாகுமா? முடியாதுல்ல. அப்போது மனிதர்களுக்கு அந்த பரிகாரம், அந்த நரகத்திலிருந்து ஒரு மீட்கப்படக்கூடிய அந்த கிருபை அவங்களுக்கு இல்லாமலே இருந்துச்சு. ஒரு நித்திய ஜீவன் இல்லாமலே இருந்துச்சு. அப்போ பிதாவாகிய தேவன் அவங்களால அன்பு வைத்து அவருடைய சொந்த குமாரனே அனுப்பி எதுக்காக அனுப்புனார்? அவர் பரிகார பலியாக சொந்த குமாரனையே ஒரு தியாகமாக நம்மளுக்கு அனுப்புனார். அப்போ அந்த வேலை இந்த பிதாவின் செல்ல மகன் இயேசு கிறிஸ்து செய்து முடிச்சதுனால, செஞ்சு முடிச்சுட்டு தான் சிலுவையில் என்ன சொல்கிறார்? இந்த வார்த்தையை முடிந்தது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த முடிந்தது அப்படின்றது என்ன? நமக்கெல்லாம் நம்ம ஒவ்வொருவருக்கும் அது கிடைச்ச ஒரு வெற்றியான வார்த்தை. ஆனால் சாத்தானுக்கு இது என்ன? ஒரு மகா பெரிய தோல்வி. ஏன்னா சாத்தானின் அதிகாரத்துக்குள்ளே நம்மெல்லாம் போயிட்டு இருந்தோம். அந்த அதிகாரத்தில் இருந்தெல்லாம் நம்மளை ஆண்டவர் மீட்டு கொண்டு அவருடைய சொந்த ராஜ்யத்துக்கு, அவருடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு என்ன ஆயிட்டோம்? நம்ம அவர் ரத்தம் சிந்தி அவரையே நமக்கு பழுதற்ற பலியாக நம்மளுக்கு கொடுத்தார். ஏன்னா ஆண்டவர் சிலுவையில் பலியானது என்ன ஆகுது? எல்லா பலிகளையும் பூரணப்படுத்துது. இனிமேல் எந்த ஒரு பலியும் மிருகத்தின் ரத்தத்தையும் நம்ம செலுத்தவே தேவையில்லை. எல்லாமே ஆண்டவர் நமக்காக செய்து முடித்து விட்டார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்னும் கூட நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க? எங்களுக்கு இதை பண்ணால் பரிகாரம் கிடைக்கும், அதை பண்ணால் பரிகாரம் கிடைக்கும், அப்படியெல்லாம் இருக்காங்க. அப்போது நம்ம எதையுமே செய்ய தேவையில்லை. எல்லாமே அவங்க விசுவாசித்து அவர் சொந்த ரட்சகராக நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்ல. அப்போது நம்மளுக்கு எல்லா காரியங்கள்லேருந்து ஒரு விமோச்சனம், ஒரு பரிகாரம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. நம்ம ஜென்ம பாவங்கள், கர்ம பாவங்கள், இன்னும் நமது பாவங்கள், எப்பேற்பட்ட மாதிரி சாபங்கள் எல்லாத்துலேருந்தும் ஆண்டவர் ஒரு நிரந்தரமான தீர்வை நம்மளுக்கு கொடுத்துட்டார். இந்த முடிந்தது அப்படின்ற வார்த்தையில் நம்மளுக்கு அளவில்லாத கிருபை, நமக்கு மீட்பு. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பழைய காலத்து எல்லாம் என்ன பண்ணுறாங்க? அவங்களுடைய கிரியைகள்னால இதை பண்ணால் எனக்கு கிடைக்கும், இதை பண்ணால் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பல வகையான பலிகள், சடங்குகள் எல்லாம் இருந்துச்சு. பிரமாணங்கள், நியமங்கள் எல்லாம் இருந்துச்சு இல்லை? அப்போது இது பண்ணால் எங்களுக்கு கிடைக்கும், எல்லாம் அவங்களுடைய கிரியைகள்னால அவங்க தேடினாங்க. ஆனால் ஆண்டவர் பலியாக நம்மளுக்கு கொடுத்து எதுவுமே உங்கள் கிரியையினால் கிடைக்காது, இது கிருபையாக நானே பலியாகி தரேன். அப்போ அவருடைய கிருபை என்ன பண்ணணும்? நம்ம பற்றி கொள்ளணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதில்ல, இது தேவனுடைய ஈவு, கிஃப்ட் அப்படின்னு பார்க்குறோம்ல. அதனால் அந்த காட்ஸ் கிரேஸ் அதை நம்ம என்ன பண்ணணும்? எப்பயுமே ஞாபகம் வச்சு அவருடைய கிருபைக்கு கீழ்பட்டே நம்ம இந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். அதுக்காக தான் என்ன பண்ணுறாரு? கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்தார். முடிந்தது அப்படின்னு வெற்றியாக அவர் சொல்கிறார். தேவன் தாமே ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட அந்த கிருபைக்கு கீழ்பட்டு வாழ நம்மளுக்கு உதவி செய்வாராக.